Hi, hello everyone. This is Soumya from Book Feast channel. இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படினு பார்த்தா Packing, which is written by Jerome K.Jerome. இது வந்து ஒரு ஸ்டோரி அப்படி நம்மளால சொல்ல முடியாது. whereas combination of incidents. So packing அப்படினாலே ஏதோ ஒரு இடத்துக்கு கிளம்பறதுக்கு தான் பேக் பண்ணிட்டு இருப்போம் இல்லையா? So அத பத்தி தான் வந்து இந்த டாபிக்ல பார்க்க போறோம். இது எதில இருந்து எடுக்கப்பட்ட எக்ஸ்ட்ராக்ட் அப்படினு பார்த்தா 3 men in a boat அப்படினு சொல்லப்படுற நாவல் which is written by Jerome K.Jerome. So இன்னைக்கான வீடியோக்குள்ள போய் இது என்ன பேக்கிங் அப்படின்றத பார்க்கிறதுக்கு முன்னாடி இதுவரைக்கும் எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. I said I would pack. I rather pride myself on my packing. Packing is one of those many things that I feel I know more about than any other person living. ஸோ பேக்கிங் அப்படின்னாலே வந்து இவருக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு விஷயமா இவர் ரொம்ப பெருமையாக வந்து சொல்லுவாராம். பேக்கிங்கில் நான் ஒரு எக்ஸ்பெக்ட் அப்படின்றத சொல்லுவாராம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் மற்ற லிவிங் பர்சனை விட இவருக்கு வந்து பேக்கிங்லலாம் வந்து ரொம்பவே ஒரு ஆர்வம் இருக்கான். பர்ஃபெக்டாகவும் பண்ணுவாராம். அண்ட் இவருடைய ஃப்ரெண்ட்ஸ்ன்னு சொல்லி 2 கேரக்டர் இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. ஒன் இஸ் ஜார்ஜ் அண்ட் அதர் இஸ் ஹாரிஸ். ஸோ ஜார்ஜும் ஹாரிஸும் வந்து இந்த மாதிரி பேக் பண்ணுற விஷயத்துலலாம் வந்து அவ்வளோ எக்ஸ்பெர்ட் கிடையாது. லைக் நம்ம ப்ரொட்டாகனிஸ்டான ஜெரோம் மாதிரி ஒரு பெரிய எக்ஸ்பர்ட் கிடையாது. பட் தே நோ சம் வாட் டு பேக். ஜார்ஜ் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தா அவர் வந்து கம்ஃபர்டபுளாக ஒரு ஈஸி சேரில் வந்து உட்காந்துட்ருக்காரு. ஹாரிஸ் வந்து தன்னுடைய காலை ஆட்டிட்டு டேபிள் மேலே உட்காந்துருக்காரு. இது பார்க்கவுமே வந்து ஜெரோம்க்கு ரொம்ப கோவம் வருது. இவர் ஜெரோம் வந்து எப்படியாப்பட்ட டைப் அப்படின்னு பார்த்தா யாராவது ஒருத்தவங்க ஒரு வேலையை செஞ்சுட்ருக்காங்கன்னா கூட மாட போய் ஹெல்ப் பண்ணுவாராம். இல்லை அவங்கள வந்து ஒரு கவர்ன் பண்ணுற வேலையாவது பண்ணுவாராம். பட் இவங்க ஃப்ரெண்ட்ஸ் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா they are literally sitting உட்காந்துட்டு இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்றத வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த விஷயம் வந்து இவருக்கு சுத்தமாக பிடிக்கல. ரொம்பவே இரிட்டேட் ஆயிடுறாரு இந்த விஷயத்தில். இதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு இன்சிடென்ட் பற்றி சொல்கிறாரு. I lived with a man once who used to make me mad that way. ஸோ ஒரு காலத்தில் ஒரு மேன் கூட வந்து இவர் வாழ்ந்துட்டு இருந்திருக்காரு. அந்த மேன் வந்து இவரை பைத்தியமாக்குற அளவுக்கு வந்து வேலைகளை செய்வாங்களாம். எப்படி அப்படின்னு பார்த்தா சோஃபாவில் உட்காந்துட்டு இருப்பாராம். இவர் என்னெல்லாம் பண்ணுறாரு அப்படின்றத கிட்டத்தட்ட 1 ஹாருக்கு உட்காந்து பார்த்துட்ருப்பாராம். எந்த ஒரு ஹெல்ப்பும் பண்ண மாட்டார், எதுக்கும் முன்னாடி வரமாட்டார். பட் அவர் வேலையெல்லாம் முடிக்கும் போது அந்த வேலையை எப்படியா ஒரு ஏடாகூடம் பண்ணி அதில் வந்து ஒரு சொதப்பலை கொண்டு வந்துடுவாராம். ஸோ இந்த மேன் வந்து என்னை மேட் ஆக்கிடுவார் அப்படின்னு சொல்கிறாரு. அண்ட் நவ் ஐ எம் நாட் லைக் தட். ஐ கான்ட் சிட் ஸ்டில் அண்ட் see another man slaving and working. ஸோ நான் இப்போ அந்த மாதிரி கிடையாது. மற்றவங்க வந்து உட்காந்து வேடிக்கை பார்த்துட்ருக்கவோ இல்லை மற்றவங்கள ஒரு ஸ்லேவ் மாதிரி வேலை செய்கிறதுக்கோ எனக்கு பிடிக்காது. அவங்கள ஒன்று சூப்பர்னன் பண்ணுவேன், இல்லை அவங்க கூட கை கோத்து நானும் வேலையே செய்வேன். எனக்கு ஹெல்ப் பண்ணுறது அப்படின்றது ரொம்ப பிடிச்சமான விஷயம். ஒருத்தங்க வேலை செஞ்சுட்ருக்கும்போது உட்காந்து வேடிக்கை பார்க்குறது எனக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்கிறாரு. However, I did not say anything but started the packing. It seemed no longer job than I had thought and I sat on it and strapped it. ஸோ இவர் எதுவுமே சொல்லலை. ஃப்ரெண்ட்ஸ் இல்லையா, ஃப்ரெண்டு கிட்ட போய் நம்ம எதுவும் பேச முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இவருடைய வேலையை வந்து இவர் பேக் பண்ணிவிட்டு இவர் ரெடியாகி கிளம்பிட்டு இருக்காரு. இப்படி கிளம்பிட்டு இருக்கும்போது ஹாரிஸ் வந்து கேட்குறாரு, ain't you going to put the boots in? இந்த பூட்ஸ் எல்லாம் நீ உள்ளே போட மாட்டியா? இதெல்லாம் பேக் பண்ண தேவையில்லையா அப்படின்னு கேட்குறாரு. சொன்ன உடனே இவரும் வந்து அந்த பூட்ஸ் எல்லாம் உள்ளே எடுத்து பேக் பண்ணி வச்சுட்ருக்காங்க. உடனே ஜார்ஜ் வந்து ஒரு மாதிரி காமெடி பண்ணுற மாதிரி சிரிக்கிறாரு. இந்த ஸ்மைல் வந்து ஜார்ஜ்க்கு ரொம்பவே ஒரு இரிட்டேஷனை கொடுக்குது. என்னடா ஒரு சென்ஸ்லெஸ் இல்லாத ஒரு லாஃபாக இருக்கே, நம்ம வேலை செஞ்சுட்ருக்கோம், இவன் நம்மளை பார்த்து சிரிச்சிட்ருக்கானே அப்படின்னு யோசிக்கிறாரு. அண்ட் இவருக்கு ஒரு வீக் பாயிண்ட் இருக்குது. யாருக்கு அப்படின்னு பார்த்தா ஜெரோம்க்கு. அது என்ன வீக் பாயிண்ட் அப்படின்னு பார்க்கணுன்னு சொன்னால் டூத் ப்ரஷ். ஸோ எங்கே போனாலும் வந்து இவர் டூத் ப்ரஷ்ஷை வந்து விட்டுட்டு வந்துடுவாராம். டூத் ப்ரஷ் வந்து எங்கேயா மிஸ் பண்ணிட்டு வந்துடுவாராம். சில டைம் என்ன பண்ணுவாராம், டூத் ப்ரஷ் மறந்துடுவோன்னு சொல்லி எடுத்து வச்சுருப்பாராம். எடுத்து வச்சு காலைல ப்ரஷ் பண்ணிவிட்டு திருப்பி வந்து மறந்து வெளியவே வச்சுட்டு போயிடுவாராம். ஸோ அவருடைய லைஃப் ஜேர்னியில் வந்து ஒரு பெரிய மிஸ்ட்ரியாக இருக்கிறதுக்கான ஒரு மெயின் ஐக்கானே வந்து இந்த டூத் ப்ரஷ்ஷாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ இந்த தடவை நம்ம எப்படியோ ப்ரிப்பேர்டாக முன்னாடி எடுத்து வச்சுக்கணும் அப்படின்ற ஒரு ஐடியாவில் எல்லாத்தையும் பேக் பண்ண திங்ஸ் எல்லாம் அன்பேக் பண்ணி பார்க்குறாரு. இதில் இருக்கா, அதில் இருக்கா, எங்கே இருக்குது அப்படின்னு பார்க்குறாரு. அண்ட் அதுக்கு முன்னாடி வந்து ஒரு இன்சிடெண்ட் ஒன்று சொல்கிறாரு. அது என்ன அப்படின்னு பார்த்தா ஒன்ஸ் வந்து டூத் ப்ரஷ்ஷை வந்து மறந்துட்டாராம். பேக்குள்ளே வச்சுருக்காரு. மார்னிங் எடுத்து ப்ரஷ் பண்ணிவிட்டு திருப்பி பேக்குள்ளே வைக்கிறதுக்கு மறந்துட்டாராம். திங்ஸ் எல்லாம் பேக் பண்ணியாச்சு, ரயில்வே ஸ்டேஷனுக்கும் போயாச்சு. இவர் பேக்குள்ளே திருப்பி திறந்து வைக்க முடியாததுனால இவருடைய ஹேண்ட் கர்ச்சிஃபில் அந்த டூத் ப்ரஷ்ஷை பேக் பண்ணி உள்ளே வச்சுருக்காரு. ஆனால் இந்த மாதிரி எந்த ஒரு விஷயமே வந்து இவங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு நடக்காதான். இவங்க ஃப்ரெண்ட்ஸ் வந்து நார்மலாக கேஷுவலாக இருப்பாங்களாம், அவங்களுக்கு எல்லா திங்ஸுமே இருக்குமா. இவர் தான் வந்து மிஸ் பண்ணிடுவாராம். அண்ட் இப்போது அந்த பேக்கை வந்து அன்பேக் பண்ணி தேடுறாரு. தேடும் போது கூட ஜார்ஜ் அண்ட் ஹாரிஸோடைய டூத் ப்ரஷ் வந்து 18 டைம்ஸ்க்கு மேலே பார்த்துட்டாராம். ஆனால் இவருடைய சொந்த டூத் ப்ரஷ்ஷை காணும். இவரும் எல்லாத்துலேயும் ஒன்று எடுத்து தேடிட்டே இருக்காரு. கடைசியாக பார்த்தா ஒன் ஆஃப் தி பூட்குள்ளே வந்து இவருடைய டூத் ப்ரஷ் இருக்குது.
அதை எடுத்து க்ளீன் பண்ணி எந்த இடத்துல ரேக்கில் வைக்கணுமோ, பேக்கில் எந்த ரேக்கில் வைக்கணுமோ அங்கே வச்சு ப்ரிப்பேர் பண்ணி ரெடி ஆயிடுறாரு. இவர் பேக்கெல்லாம் ஃபினிஷ் பண்ணி எடுத்த உடனே ஜார்ஜ் வந்து என்ன பண்ணுறாருன்னா, ஆல்ரெடி வேடிக்கை தான் பார்த்துட்ருக்காரு. இப்போது இன்னும் கொஞ்சம் ஹைலைட் பாயிண்ட் ஆட் பண்ணுறாரு. சோப்பெல்லாம் எடுத்துக்கிட்டியா அப்படின்னு கேட்குறாரு. கேட்ட உடனே இது வந்து ஜெராம்க்கு ரொம்ப கோவம் வந்துடுது. என்னடா நம்ம எந்த வேலையும் செய்யாமல் நம்ம உட்காந்துருக்கோமே, நம்மளை வந்து இவன் என்ன நினைப்பான் அப்படின்னு சொல்லி ஒரு ஹெல்ப் பண்ணுவாங்களேன்னு பார்த்தா இவங்க இன்னும் நம்ம மேலே வேலையை ஆட் பண்ணுறாங்களே, இவங்க யோசிக்க மாட்டாங்களா அப்படின்னு யோசிக்கிறாரு. யோசிச்சுட்டு இவரோட ஸ்பெட்ஸு, இவருக்கு தேவையான திங்ஸ் இதெல்லாம் பேக் பண்ணிடுறாரு. ஃபைனலாக 10:05 PM வந்து இவங்களோட பேக்கிங் ஒர்க் முடிஞ்சிருது. பேக்கிங் ஒர்க் முடிஞ்ச உடனே வந்து என்ன பண்ணுறாங்கன்னா 12 ஹார்ஸ்க்குள்ளே ஸ்டேஷனில் இருக்கணும், அதனால் நம்ம வந்து ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு நிறைய கான்வர்சேஷன்ஸ் 2 பேருக்கும் நடுவில் போகுது. சரி போகலாம் அப்படின்னு சொல்லி இவங்க எல்லாம் ஒரு லைட் ஹார்ட்டடாக செட்டில் ஆகிறதுக்காக போகிறாங்க. அப்படி போயிட்டுருக்கும் போது இவங்களுடைய வேலையை வந்து ஆல்ரெடி ஜெராம் சேர்த்து பண்ணியிருக்காரு. இப்போது ஜார்ஜ் அண்ட் ஹாரிஸ் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தா பேக் வந்து அடுக்க போகிறாங்க. ஃபுட் ஸ்டஃப்காக ஒரு பேக் எடுத்துகிட்டு போகிறாங்க. அந்த பேக்கை தான் வந்து இப்போவும் அடுக்க போகிறாங்க. அந்த பேக்குள்ளே என்னென்னலாம் இவங்க வைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தா பைல்ஸ் ஆஃப் பிளேட்ஸ், கப்ஸ், kettles, bottles, jars, peas and stoves, cakes and tomatoes etc. இதெல்லாம் வந்து இந்த பேக்கில் வச்சிட்ருக்காங்க. வைக்கும் போதே வந்து கொஞ்சம் கூட அவங்க யோசிக்கலையாம், எதுவும் ஏடாகூடமாக உள்ளே வைக்கிறாங்க. அது என்ன ஆகுதுன்னா கப்பெல்லாம் உடஞ்சிது. இந்த கப்பை உடையிறதுலேருந்தே அவங்க ஒர்க்கில் எவ்வளோ கான்ஷியஸாக இருக்காங்க, எவ்வளோ இன்ட்ரெஸ்டாக இருக்காங்கன்றது நமக்கு தெரிய வரும் அப்படின்னு சொல்லி ஜெராம் சொல்கிறாரு. ஸ்ட்ராபெரி ஜாம் வந்து உள்ளே வச்சுருக்காங்க. இந்த ஸ்ட்ராபெரி ஜாமை எதுக்கு மேலே வச்சுருக்காங்கன்னு பார்த்தா டொமேட்டோ. ஸோ டொமேட்டோ சாஃப்ட் இல்லையா, டொமேட்டோ ஃபுல்லாக ஸ்குவாட்ச் ஆகி அந்த பேக்கே வந்து வேஸ்ட் ஆகிடுது. இவங்க ஸ்பூனை வச்சு தான் டொமேட்டோ வெளியே எடுக்கிற நிலைமைக்கு வந்து டொமேட்டோ நல்லா ஜாம் ஆகிடுது. சரி இதுதான் அப்படி இருக்குன்னு பார்த்தா நெக்ஸ்ட்டு பட்டருக்கு வராங்க. பட்டரை அங்கே எங்கேன்னு வச்சு கடைசி அந்த பட்டர் எங்கே வந்துருச்சுன்னு பார்த்தா பூட்ஸ். அந்த பூட்ஸில் வந்து அடியில் பட்டுருச்சு. அதையும் எடுத்து டீ பாட்குள்ளே ஸ்மாஷ் பண்ணுறதுக்காக ட்ரை பண்ணுறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது இவருக்கு ரொம்பவே அப்செட் ஆகிடுதான். என்னடா இது, வெறும் ஒரு 2 பேர் 1 and 2 pence ஒர்த்தான இந்த பட்டரை வந்து இவ்வளோ ஒரு ஒஸ்ட்டாக ஹேண்டில் பண்ணுவாங்களா, என் வாழ்க்கையில் இதை நான் பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறமா அவங்களுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு தே ஆர் கெட்டிங் ரெடி ஆகிட்டு இருக்கும் போது இவங்க நாளைக்கு மார்னிங் சீக்கிரமாக கிளம்பி போகணும் இல்லையா. ஸோ அதனால் என்ன பண்ணுறாரு ஜார்ஜ் வந்து என்ன சொல்கிறாருன்னா, I'll take my oath, I put it down on that chair. ஸோ நான் ஒரு ஓத் எடுக்கிறேன், நான் இதை வந்து இந்த சேரில் போட்டுருவேன், நான் இதுக்கு மேலே எடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே வந்து ஹாரிஸ் சொல்கிறாரு, நீ அதை முன்னாடி எடுத்ததை நானே பார்த்தேன், 1 minute கூட இல்லை, அதுக்கு முன்னாடி நீ எடுத்தியே, அதை நானே பார்த்தேன் அப்படின்னு சொல்கிறாரு. என்னடா இது இவங்க இப்படி மாற்றி மாற்றி பேசிகிட்டு இருக்காங்களே அப்படின்னு இவரும் யோசிச்சுட்டே இருக்காரு. Then they started round the room again looking for it and then they met again in the center and stared at one another. சுற்றி ரூமை பார்க்குறாங்க, பார்த்துட்டு திருப்பி வந்து அதே இடத்துல நின்றுறாங்க. மோஸ்ட் எக்ஸ்ட்ராடினரி திங் ஐ எவர் ஹர்ட் ஆஃப். ஜார்ஜ் சொல்கிறார், ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியாக இருக்கே இந்த விஷயம் அப்படின்றாரு. ஹாரிஸ் என்ன இன்னும் இவ்வளோ மிஸ்ட்ரியஸாக இருக்குது அப்படின்றாங்க. மாற்றி மாற்றி அவங்க பேசுகிறாங்க. அப்போ தான் வந்து என்ன ஆகுதுன்னா ஜார்ஜ் வந்து ஹாரிஸ்க்கு பின்னாடி வந்து நின்று பார்க்குறாரு. Why here it is all the time. ஏன் இவ்வளோ நேரம் இது இங்கே இருந்துச்சா, வேர் எங்கே இருந்துச்சு அப்படின்னு ஹாரிஸ் கேட்குறாரு. ஸ்டாண்ட் ஸ்டில், can't you, உன்னால் ஸ்ட்ரெயிட்டாக நிற்க முடியாதா, இப்படி தான் நிற்பியா நீ அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ கேட்டதுக்கப்புறம் அது யார் அப்படின்றது வந்து நம்ம எல்லாருக்குமே கொஞ்சம் டவுட் இருக்கும் இல்லையா. இப்போ ஃபைனலாக பட்டர் எடுத்து டீ பாட்டில் போட்டாச்சு. இப்போ புதுசாக ஒரு கேரக்டர் இன்ட்ரடியூஸ் ஆகுறாங்க. இது இவங்களுடைய டாகோடைய பேர் என்ன அப்படின்னு பார்த்தா மான்ட்மோரென்சி. ஸோ இந்த மான்ட்மோரென்சி வந்து என்ன பண்ணுறாங்க, மான்ட்மோரென்சி வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தா இந்த டாகோட ஆம்பிஷனே வந்து ஏதாவது ஒரு வேலை பண்ணி திட்டு வாங்கிட்டே இருக்கணுமா, நாய்ஸின்ஸ் க்ரியேட் பண்ணிகிட்டே இருக்கணும். அதனால சுற்றி இருக்கவங்கள மேட் ஆக்குறது இதுக்கு ரொம்ப பிடிக்குமா. ஸோ இந்த டாக் என்ன பண்ணுதுன்னா அந்த மாதிரி விஷயங்களெல்லாம் பண்ணிகிட்டே இருக்குது. அவங்க பேக் பண்ணி வச்சுருக்க அந்த பேக்குள்ளே போய் தன்னுடைய நோஸ் எல்லாம் விட்டு என்ன இருக்குது எதுக்குன்னு பார்க்குது. சடனாக இந்த பேக்கை வந்து பார்த்து இங்கே என்ன பண்ணிகிட்ருக்கு அப்படின்னு பார்த்த உடனே வந்து ஜார்ஜ் வந்து என்ன பண்ணுறாருன்னா அடிக்கிறதுக்கு பிளான் பண்ணுறாரு. சரி அடிக்கலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவில் பார்த்துட்ருக்காரு. உடனே ஹாரிஸ் வந்து ஃப்ரைங் பேன் எடுத்து ஓங்கி அடிக்கிறதுக்கு போகிறாரு. பட் அடிக்கிறதுக்குள்ளேயும் இந்த டாக் வந்து அந்த பேஸ்கெட்குள்ளே போய் அந்த ஜாம் எல்லாம் வந்து என்ன இருக்குது அப்படின்னு அலசி ஆராய்ஞ்சு ஒரு லெஃப்ட் லெக்கை வந்து ஜாம்குள்ளே விட்டுருச்சு. ஸோ இப்போ ஒன்றுமே பண்ண முடியாது, நம்ம ஏதாவது எஸ்கேப் ஆகணும் இல்லையா. ஸோ இந்த டாக் என்ன பண்ணுதுன்னா லெமன்ஸை வந்து ரேட்டை பார்த்தா மாதிரி ப்ரிட்டன் பண்ணி அந்த லெமனை வந்து எப்படியாவது ஸ்க்வீஸ் பண்ணும் அப்படின்ட்டு அங்கே பார்த்துட்ருக்கு. Harris said, I encouraged him, I did not encourage him. A dog like that does not want any encouragement. ஹாரிஸ் வந்து என்ன சொல்கிறான், நீ தான் வந்து இதை என்கரேஜ் பண்ணுற, நீ தான் இந்த மாதிரியெல்லாம் பண்ணிகிட்ருக்க அப்படின்னு ஜெராமை பார்த்து சொல்கிறாராம். பட் ஜெராம் என்ன சொல்ல வராருன்னா,
இப்படியெல்லாம் நான் பண்ண மாட்டேன். ஒரு டாக் அப்படின்னாலே அதோட நேச்சர், அதோட ஒரிஜினல் சின் அது அப்படி தானே இருக்கும், நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி நம்மளை பார்த்து கேட்குறாரு. அண்ட் ஃபைனலாக இப்போ இந்த சொதப்பின பேக்கிங் இதெல்லாம் சேர்த்து 12:50 PM பேக் பண்ணிட்டாங்க. இப்போ பேக் பண்ணதுக்கப்புறம் அவங்க வந்து மறுநாள் கிளம்புறதுக்கு they have to take rest இல்லையா. ஸோ நம்ம தூங்கலாம் அப்படின்னு சொல்லி பெட்க்கு ப்ரிப்பேர் ஆகி போகிறாங்க. போகும்போது வந்து ஹாரிஸ் வந்து என்ன சொல்கிறாருன்னா, நான் இன்றைக்கி உங்கள் கூடயே தூங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அவங்க 2 பேருக்கு கான்வர்சேஷன் நடக்குது. நம்ம எங்கே தூங்கலாம், மேலே நீ தூங்க போறியா நான் தூங்க போகிறேனா அப்படின்னு யோசிக்கிறாங்க. சடனாக டைம் ஜார்ஜ் வந்து கேட்குறாரு, எத்தனை மணிக்கு உங்களை காலைல எழுப்பணும் அப்படின்னு கேட்குறாரு. ஹாரிஸ் சொல்கிறாரு 7ன்னு. வேறேஸ் வந்து ஜெரோம் என்ன சொல்கிறாருன்னா 6ன்னு சொல்கிறாரு. எனக்கு காலைல ஏஞ்சி லெட்டர்ஸ் எல்லாம் எழுதணும் அப்படின்றாரு. 2 பேரும் மாற்றி ஆர்கியூமெண்ட் பண்ணுறாங்க. அப்புறம் 6க்கும் 7க்கும் நடுவில் இருக்க டைம் வந்து 6:30 சூஸ் பண்ணிக்கிறாங்க. இவங்க சண்டை போடுற கேப்பில் ஜார்ஜ் வந்து பாதி தூக்கத்துக்கு போயிட்டாராம். ஸோ இவங்க வந்து 6:30 எழுப்பு அப்படின்னு சொன்னதை வந்து ஜார்ஜ் வந்து கவனிக்கலை. ஹி வாஸ் வெரி குவைட். ஸோ வி பிளேஸ் தி பேத் வேர் ஹி குட் டம்பிள் இன் டு ஆன் கெட்டிங் அவுட் இன் தி மார்னிங் அண்ட் வென் டு பெட் ஆர் செல்ஃப். கடைசி அவங்களே வந்து பெட்க்கு தூங்க போயிடுறாங்க. ஸோ இதோட வந்து இந்த டாபிக் முடியுது. இந்த நாவல் பற்றி உங்களுக்கு ஃபுல் எசன்ஸ் வேணும் அப்படின்னா இட் இஸ் வெரி இன்ட்ரெஸ்டிங் நாவல். ஜஸ்ட் கோ ஃபார் தி நாவல். அண்ட் உங்களுக்கு இதில் டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் மென்ஷன் பண்ணுங்கள். வில் ரெஸ்பாண்ட். உங்களுக்கு வேறு ஏதாவது ஒர்க் வேணும் அப்படின்னாலும் அதையும் மென்ஷன் பண்ணுங்கள். வில் அப்லோடட். அண்ட் இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.